வணக்கம் தமிழா. இந்த வீடியோல BPL நியூவா லான்ச் பண்ணிருக்க சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜோட ஒரு குட்டி அன்பாக்சிங் பார்த்துடலாம். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு 220 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள ரெஃப்ரிஜரேட்டர். 10 வருஷம் கம்ப்ரஸருக்கு வாரண்டி கொடுத்துறாங்க. 3 ஸ்டார் ரேட்டில் கொடுத்தாலுமே கரண்ட் ரொம்ப கம்மியாக எடுத்துக்கும். ப்ரௌன் கலர்ல ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன்ல சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் ரொம்ப அட்ராக்டிவா இருக்கு. பேக் சைடு பார்த்தீங்கன்னா கன்சீல்ட் டைப்ல கொடுத்துருக்காங்க. லுக் வைஸ் ரொம்ப அட்ராக்டிவாகவே கொடுத்துருக்காங்க. அடுத்தது இன்டீரியர் போயிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய ஃப்ரீசர்ஸ் கொடுத்துருக்காங்க. அது கீழே சில்லர் ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பால் பாக்கெட் அந்த மாதிரி ஐட்டம் வச்சுக்கலாம். சிங்கிள் டோரை பொறுத்த வரைக்கும் ஃப்ரீசர்ஸோட ஐஸ் ஆனால் கீழே கூலிங் வரும். வாரத்துக்கு ஒரு 2 டைம் டீஃப்ராஸ்ட் பண்ணி ப்ரெஸ் பண்ணிடுங்க. ரேக் எல்லாமே அட்ஜஸ்டபிள் டைப்ல தான் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் எக் ட்ரே, மசாலா ட்ரே, வாட்டர் பாட்டில் ட்ரே எல்லாமே கொடுத்துருக்காங்க. பில் குவாலிட்டி ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மெடிசன் அண்ட் காஸ்மெட்டிக்ஸ் வைக்கிறதுக்கு தனியாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கு. வெஜிடபிள் பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த ஃப்ரிட்ஜ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.